வீவர்ஸ், இன்றைய பதிவில் மிக ஒரு அற்புதமான நன்னாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளைய தினம் தமிழ் மாதம் சோபகிருது வருடம் ஆனி மாதம் 30ஆம் தேதி, ஆங்கில மாதம் ஜூலை 15 சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில் சனி மகா பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒன்று சேர்ந்து வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் 120 ஆண்டுகள் பிரதோஷ வழிபாடு செய்த பலனை பெற்று தரக்கூடிய சனி மகா பிரதோஷ தினமான நாளை சிவராத்திரியும் சேர்ந்து வந்துள்ளதால் மிகவும் அற்புதமான இந்த நாளில் நாம் எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். மேலும் சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கு அன்றைய தினம் சிவ வழிபாட்டிற்கு நாம் எந்த பொருளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கறத பற்றியும் இந்த பதிவுல நம்ம இப்போ தெளிவா பார்க்க போறோம். சனி பிரதோஷத்தோடு சேர்ந்து மாத சிவராத்திரியும் இந்த இரண்டும் அற்புதம் வாய்ந்த சிறப்பு நாள் நாளை நாளில் அமைந்துள்ளது. ஆனி மாத பிரதோஷம் தேவர்களுக்கு உண்டான பிரதோஷம் என்றே சொல்லப்படுகிறது. தேவர்கள் நேரடியாக சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய காலம் கூட இதுவே. நாளைய பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு உங்கள் கையால் பில்வ இலை மாலை அல்லது திராட்சை மாலை, சங்குப்பூவால் மாலை தொடுத்து போட்டால் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும். நாளைய தினம் நந்தி தேவருக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நந்தி தேவரை தரிசனம் செய்தால் கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். நாளைய தினம் சனிக்கிழமையோடு சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வந்துள்ளதால் பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு அந்த சிவன் கோவிலில் இருக்கும் கால பைரவரையும் தரிசனம் செய்து வழிபாடு செய்துவிட்டு தவறாமல் சனி பகவானையும் வழிபாடு செய்யுங்கள். இந்த பிரதோஷ நேரத்தில் சனி பகவானுக்கு தனியாக 2 மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு கஷ்டங்கள் குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாளைய தின பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்தால் சனி பகவானால் சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். அந்த அளவுக்கு அற்புதம் வாய்ந்த நேரம்தான் நாளைய பிரதோஷ தின நேரம். உங்களுக்கு 7.5 சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, சனி தசை நடந்து கஷ்டப்படுவராக இருந்தால் நாளைய தினத்தை நீங்கள் தவறவே விடக்கூடாது. நாளைய தினம் பிரதோஷ நேரத்தில் உங்கள் கைகளால் 10 ரூபாயை அன்னதானம் செய்தால் அது 1000 ரூபாய் அன்னதானம் செய்வதற்கு சமம். நாளைய தினம் உங்களால் முடிந்தவரை மாலை பிரதோஷ நேரத்தில் உங்கள் கைகளால் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது சிறப்பு. மாதந்தோறும் 2 முறை வளர்பிறை, தேய்பிறை, திரையோதசி நாட்கள் பிரதோஷ தினங்களாகும். இந்த நாட்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் பரமசிவனை வணங்கி வழிபட்டால் மற்ற நாட்கள் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி நீலகண்டன் ஆனதுதான் இந்த பிரதோஷ நேரத்தில்தான். தேவர்களும் அசுரர்களும் போட்டி போட்டுக்கொண்டு பார்க்கடலை கடைந்த போது திருமகள் ஐராவதம், காமதேனு, சிந்தாமணி முதலியவை ஒவ்வொன்றாக தோன்றினர். லட்சுமியை திருமால் ஏற்றுக்கொண்டார். மற்ற பொருட்களை இந்திராதி தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் கூடவே இந்த ஆலகால விஷமும் வெளிப்பட்டது. இதனை கண்ட தேவர்களும் முனிவர்களும் பெரிதும் நடுங்கினர். உயிர்களை காப்பாற்ற பரமசிவன் அந்த ஆலகால விஷத்தை உண்டார். தன் கணவரின் உடலில் விஷம் பரவுவதை கண்ட பார்வதி தேவி தன் கரங்களால் அவரை தொட விஷம் சிவனின் நெஞ்சு குழியிலேயே நின்று விட்டதால் இறைவன் நீலகண்டனானார். இந்த நேரம்தான் பிரதோஷ காலம் என்று வணங்கப்பட்டது. சிவபெருமான் கைலாயத்தில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் திருநடம் புரிந்து காட்சி அளித்தார். அப்பொழுது கலைமகள் வீணை வாசிக்க அலைமகளான லட்சுமி தேவி பாடுகிறார். திருமால் மிருதங்கம் வாசிக்க இந்திரன் புல்லாங்குழல் ஊதுகிறார். பிரம்மதேவர் தாளமிட தேவர்களும் முனிவர்கள் யாவரும் கைலாயம் வந்து இறைவனை வணங்குகிறார்கள் என்பது புராண வரலாறு. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பின், பௌர்ணமிக்கு பின் இன்றி 2 பிரதோஷ நாட்களிலும் சிவ ஆலயங்களில் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகங்கள் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவை அபிஷேகத்திற்காக தரலாம். பின் அருகம்புல், பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் 2 கொம்புகளுக்கு இடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். நாளை தினம் அதிகாலையிலேயே எழுந்த நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருந்து திருமுறைகளை படிக்கலாம். பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு சிவாலயம் சென்று
உள்ளமுருகி 5 எழுத்து மந்திரத்தை ஓதி வழிபட வேண்டும். எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்று சிறப்பாக கூறப்படுகிறது. அதுவே கிருஷ்ண பட்சத்தில் தேய்பிரை சனிக்கிழமையில் வந்தால் மகா பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுகிறது. சாதாரண பிரதோஷ வேளைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் 1 வருட ஆலய தரிசனம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷத்தன்று அவ்வாறு வழிபடும் போது 5 வருடம் ஆலய வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகர ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், 2ஆம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், 3ஆம் சுற்றில் நாதஸ்வர இன்னிசையும் உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். வளர்பிறை தேய்பிரையின் 13ஆம் நாள் திரையோதசி திதியில் மாலை நேரத்தில் பிரதோஷ தரிசனம் செய்ய வேண்டும். நந்தி தேவரின் கும்பங்களின் நடுவே தியானிப்பது சிறப்பாகும். சனி பிரதோஷ நாளில் மாலையில் சிவன் நந்தியை தரிசிக்கும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதோடு இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். பிரதோஷ வேளையில் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சார்த்தி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசுக்த பிரதட்சணம் என்பர். அப்படியென்றால் அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்கிறது. இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாக மேற்கொள்ளப்படும் பிரதட்சண முறையே பிரதோஷ பிரதட்சணம் எனப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சக்தியோடு முருக பெருமானோடு இணைந்த சோமஸ்கந்தா மூர்த்தியாக தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும். இந்த நேரத்தில் நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம். சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கினால் வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகிவிடும். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த வலம்புரி சங்கினால் செய்யப்படும் அபிஷேகம். வலம்புரி சங்கில் மகாலட்சுமியும் குபேரனும் வாசம் செய்வதாக ஐதீகம். வலம்புரி சங்கினால் அபிஷேகம் செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைப்பதுடன் தீவினைகள் நீங்கி நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். விபூதியால் அபிஷேகம் செய்தால் இன்ப வாழ்க்கையும் மோட்சமும் கிடைக்கும். கரும்பு சாற்றினால் அபிஷேகம் செய்தால் நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறலாம். எலுமிச்சம் பழம் சாற்றினால் அபிஷேகம் செய்தால் எதிரிகள் அச்சம் நீங்கி பகைமைகள் விலகும். இளநீரால் அபிஷேகம் செய்தால் இன்பமான வாழ்வு கிடைக்கும். பழங்கள், தேன், கற்கண்டு ஆகியவை சேர்த்த பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்தால் உடலும் உள்ளமும் வலிமை பெறும். தேனால் அபிஷேகம் செய்தால் இசை வல்லமை கிடைக்கும். பால் கொண்டு அபிஷேகம் செய்தால் நோய் நொடிகள் நீங்கும். ஆரோக்கிய உடல் நலத்துடன் ஆயுளும் நீடிக்கும். தயிரால் அபிஷேகம் செய்தால் நல்ல குழந்தைகளை பெறலாம். நெய் கொண்டு அபிஷேகம் செய்தால் முக்தி கிடைக்கும். புஷ்பம் கலந்த நீர் கொண்டு அபிஷேகம் செய்தால் வீட்டில் சுபிட்சம் குடிக்கொள்ளும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்திராட்சம் கலந்த நீரில் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யங்கள் பெருகும். ஞானம் பெறலாம். யோக நிலையை அடையலாம். சந்தன அபிஷேகம் செய்து சிவனாரை பிரார்த்தனை செய்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் ஆரோக்கியமாக திகழ்வார்கள். சுத்தமான நீர் கொண்டு அபிஷேகம் செய்தால் நஷ்டமானவையும் இழந்தவையும் திரும்ப கிடைக்கும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். வில்வம் கலந்த நீரால் அபிஷேகம் செய்தால் போக பாக்கியங்கள் கிடைக்கும். மனதைரியம் அதிகரிக்கும். இதுவரை இருந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகும். அன்னத்தினால் அபிஷேகம் செய்தால் அதிகார பதவி முதலானவை கிடைக்கும். மோட்ச சக்தியை அடையலாம். இல்லத்தில் உள்ள தரித்திரம் நீங்கும். திராட்சை ரசம் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பேரிச்ச பழம் கொண்டு அந்த திரவத்தால் அபிஷேகம் செய்தால் எதிரிகள் இல்லாமல் போவார்கள். எதிரிகள் குறித்த பயம் இல்லாமல் போகும். நாவல் பழம் கொண்ட ரசத்தால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் மனதில் வைராக்கியம் அதிகரிக்கும். மனோபலம் அதிகரிக்கும். எதிரிகளும் வலுவிழந்து போவார்கள். மஞ்சள் கலந்த நீரினால் அபிஷேகம் செய்தால் சுபமங்கல காரியங்கள் தடையின்றி நிகழும். மாங்கல்ய பலம் பெருகும். சிவபெருமானுக்கு தூய நல்லெண்ணெயில் வாசனை திரவியங்கள் கலந்து அபிஷேகம் செய்தால் வாழ்வில் நோய் நீங்கி நோயற்ற வாழ்வு கிடைக்கும். மேலும் சிவபெருமானுக்கு விபூதி அபிஷேகம் செய்வது போலவே குங்கும அபிஷேகம் செய்வதும் சிறப்பானதுதான். மகா சிவராத்திரி நாளில் குங்குமத்தினால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் நற்குணங்கள் நிறைந்த பிள்ளைகள் பிறப்பார்கள். கோவில்களில் மட்டுமல்லாமல் வீடுகளிலும் நாம் செய்யும் அபிஷேகத்திற்கு இதே பலன்கள் கிடைக்கும். வீட்டில் லிங்கம் வைத்திருப்பவர்கள் பிரதோஷ வேளைகளில் உங்கள் பிரச்சனைக்கு உரிய பொருளை கொண்டு அபிஷேகம் செய்து பலனை பெறலாம். அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த இறைவன் குளிர்ச்சி அடைந்து நம்முடைய வேண்டுதல்களை உடனடியாக ஏற்பார்கள். அபிஷேகம் செய்யும் நேரத்தில் கோவிலுக்குள் இருந்தாலே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பிரதோஷ வேளையில் நந்தி தேவருக்கு பாலில் அபிஷேகம் செய்தால் உடல் நலம் மேம்படும். பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்தால் கடன் தொல்லை நீங்கும். பன்னீர் அபிஷேகம் செய்தால் நாகதோஷங்கள் நீங்கும். மனிதர்களாகிய நாம் எத்தனை தோஷங்களுடன் பிறவி எடுத்துள்ளோம் என்பது யாருக்கும் தெரியாது.
ஆனால் இந்த பிரதோஷத்தினால் அத்தனை தோஷங்களையும் நம்மால் போக்கிக் கொள்ள முடியும். எனவே நாளை தின பிரதோஷத்தில் அனைவரும் பிரதோஷ பூஜை செய்து அந்த சிவபெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெற்றிடுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.